வெல்கம். ஸோ நம்ம இன்னைக்கு ஜெகநாதருடைய லீலைகளை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदां सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चकाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम् जय श्री कृष्णा चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे हरे कृष्णा माताजी. हरे வாழ்க வளமுடன். हरे कृष्ण. ராதிகா மாதாஜி கிளாஸ் நடத்திருந்தாங்க. ராதிகா மாதாஜி கிளாஸ் நடத்திருந்தாங்க ஹிந்தி இங்கிலீஷ். ஆமாம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு மாதாஜி? ஸ்தான யாத்திரைன்னு சொல்லிட்டு தெரியுதா? தெரியுது, நல்லா தெரியும். ஓகே. ஸோ நம்ம நேற்று பார்த்தோம் ஜெகநாத் எப்படி தோன்றியதற்கு காரணம் என்னன்றதை பார்த்தோம். எல்லாருக்கும் கருணை கொடுக்கறதுக்கோசம் அவர் தோன்றாருன்றது பார்த்தோம். அவர் தோன்றி அவர் தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குளிப்பாட்டி வைக்கிற தினம் வந்து பர்த்டே, அவருடைய பிறந்த நாள்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க இல்லையா? அது வந்து என்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா முழு நிலவு, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு ஜேஷ்ட மாசத்துல வந்து பண்றாங்கன்றத பார்த்தோம். ஓகேவா? அந்த குளிப்பாட்டுறதுக்கு வந்து
அது வந்து எங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, காடுகள்ல எங்க வந்து யாராலும் ஆ, தொடாத நீரை எடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது விலங்குகளுடைய நிழல் கூட அது மேலே படாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வனத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. 108 குடத்துல எடுத்துட்டு வராங்க. அதுல நிறைய மூலிகைகள்லாம் போடுறாங்க. மூலிகைகள்லாம் போயிட்டு சந்தன குழம்பு, அப்புறம் வந்து ஸ்மெல்லா இருக்கிறதுக்கு வந்து வாசனை திரவங்கள், எண்ணெய் எல்லாம் போட்டு குளிப்பாட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும். ஓகேங்களா? சிக் லீவ் ஒரு 15 நாள் எடுத்துப்பாரு. அதுக்கு பிறகு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ரத யாத்திரை இந்த 15 நாளுக்கு தரிசனம் கிடைக்காது இல்லையா? ரத யாத்திரை பண்ணி அவர் வந்து எங்கே போகிறாரு? குண்டிச்சாக்க போகிறாரு. குண்டிச்சாக்க போயிட்டு இதோ வந்துடுறேன் 5 நாள்லன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவிக்கையில் சொல்லுவாங்க. அவர் வரமாட்டார் திரும்பி. அது 5 நாள் ஆச்சு, என்னடா போனவர் காணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா தேடிட்டு போவாங்க. ஓகேவா? குண்டிச்சாக்கு போவாங்க, கதவு மூடிட்டு இருக்கும். அதனால அந்த அம்மா கோவம் வந்து இவரு வண்டி எடுத்துட்டு போனார் இல்லையா, நந்த கோஷா வண்டியை கொஞ்சம் உடைச்சிட்டு வருவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 5வது நாள் நடக்குது. அதுதான் வந்து ஹிரா பஞ்சமின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அவர் அங்க இருந்துட்டு அந்த குண்டிச்சால இருந்து இங்க திரும்பி வருவார். அது வந்து பகுத யாத்திரான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? பகுத யாத்திரா ஆன பிறகு என்ன பண்ணுவாங்க, சுனை பேஷான்னு ஒண்ணு நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா தங்கத்தால அவர் வந்து ஃபுல்லா அலங்கரிக்கப்படுவாங்க. அதுதான் வந்து சுனபேஷா. ஆதார பானான்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு முன்னாடி பெரிய பெரிய மண்பானையில நிறைய ட்ரிங்க்ஸ் எல்லாம் வைப்பாங்க. அந்த ஜூசஸ் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அது பானத்தை வைப்பாங்க. ஓகே, அது வந்து ஆதார பானான்னு சொல்றாங்க. கடைசியா நடக்கிற நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீலாத்ரி பீஜேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கடவுள் வந்து அவருடைய மூலஸ்தானத்துக்கு திரும்பி போறார். ஓகேங்களா? அவருடைய கோயிலுக்குள்ள போறார். இந்த நிகழ்ச்சி தான் வந்து இது கோர்வையா நடக்குது. ஓகே, இதை நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும் இந்த வார்த்தைகள். ஓகே. ஸோ நேற்று வந்து தோன்றத்துக்குரிய காரணம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து அவரை குளிப்பாட்டுறாங்க. ஸோ இந்த குளிப்பாட்டுறது வந்து எப்படின்ற பண்றாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அதனோட முக்கியத்துவத்தையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பிக்சர்ல நீங்க எல்லாம் பார்க்குறீங்களா? அதாவது கடவுள் வந்து மூல விக்கிரகத்துல இருக்கிறவர் வந்து என்ன பண்றாரு, வெளியே வந்துடுறார். வெளியே வந்து அஹ், எல்லாரும் யார் வேணாலும் போயிட்டு அவரை குளிப்பாட்டலாம். இங்க பாருங்க, பொதுமக்கள் எல்லாரும் அவங்களால முடிஞ்ச தண்ணி, பால், ஒவ்வொருத்தரும் ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டு ஜெகநாத்க்கு, பலதேவுக்கு, சுபத்ரா மாதாக்கு எல்லாருக்கும் வந்து குளிப்பாட்டுறாங்க. ஓகேவா? குளிப்பாட்டுறாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் பாத் ஜெகநாத்துக்கு. ஓகேவா? ஸோ இது என்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணிமையில நடக்குது. ஸ்கந்த புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்திரதும்னன் மகாராஜா தான் வந்து இதை தொடக்கி வச்சார் இல்லையா? அப்புறம் நமக்கு இது இன்னைக்கு கிடைச்சிருக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரபுபாதனால நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய வேதங்கள்ல எல்லாம் சொல்லி இல்லை இந்த நிகழ்ச்சியை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யார் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா வந்து இந்த ட்ரைபல் செரிமனி நேத்து பார்த்தோம் இல்லையா? யார் இது வந்து வழிபட்டது? நீலாச்சரி மலையில நீல மாதவனை யார் வழிபட்டது முதல்ல? அந்த விஸ்வ பாசு இல்லையா? அந்த பன்றி மேய்க்கும் ஒரு ட்ரைபல் கூட்டத்தை பழங்குடியினர்கள்லாம் வந்து அவங்க வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. அதனால இது வந்து பாத்தீங்கன்னா, அது வந்து அவங்களோட செரிமனின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, ட்ரைபல் செரிமனி. அப்புறமா தான் வந்து இந்திரதுமன் மகாராஜா அங்க போறாரு, காணாம போது இங்க வந்து தாரு பிரம்ம ரூபத்துல வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இத முக்கியமா இந்த பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுல போயிட்டு யாரும் தொடாத தண்ணி, அதாவது விலங்குகளுடைய நிழல் கூட படாத தண்ணிய எடுத்துட்டு வராங்க. இங்க இருக்க பாருங்க. தே கலெக்ட் வாட்டர் ஃப்ரம் ரிமோட் ஜங்கல் வேர் இட் ரிமைன்ஸ் அன்டச்ட் ஈவன் பை த ஷேடோ ஆஃப் த அனிமல்ஸ். ஓகேவா? அதுக்கு இது போய் தண்ணி எடுத்துட்டு வர்றவங்க ஒரு குறிப்பிட்ட ஜனங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது சாண யாத்திரை ஸ்தானம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவரை அந்த மூல விக்கிரகத்துல இருக்காரு இல்லையா, கர்ப்பகுடி கோயில்ல இருந்துட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. எடுத்துட்டு ஒரு ஊர்வலமா எடுத்துட்டு வருவாங்க. ஓகேவா? வெளியே எடுத்துட்டு வந்து ஒரு மேடையில உட்கார வைப்பாங்க. ஓகேவா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சியை வந்து ஸ்தான வேதின்னு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒரு பெரிய பண்டால் போட்டிருப்பாங்க. அந்த பண்டால் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தான வேதி. அங்க அது பேர் வந்து ஸ்தான மண்டபா. ஒருத்தர் ஒரு ஒரு சிம்மாசனம் இருக்கும். அந்த சிம்மாசனத்துல அவங்கள உட்கார வைக்கிறாங்க. ஓகேவா? சிம்மாசனத்துல உட்கார வச்சுட்டு
ஓகே, ஸ்நானம் பண்ணுவாங்க. ஓகே, ஸ்நானம் பண்ணிட்டு இதை சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பண்டிய விஜயான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து பண்டிய பகண்டின்னு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்னா மூவ் ஆகிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா பிரஸ்பாண்டான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மூவ் ஆகிறது. ஓகேவா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தான வேதியில இருந்துட்டு என்ன பண்றாங்க, கடவுளை நல்லா அலங்காரம் பண்ணிடுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு ட்ரெடிஷ்னலாக எப்படி பெயிண்டிங் இருக்குமோ மரம் ஒரு தோட்டம் எல்லாம் இருக்கிற மாதிரி நல்ல அழகான பெயிண்டிங் பண்ணுவாங்க. அங்கே வந்து மாவிலை தோரணம் வாழை மரம்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அங்கே வந்து நிறைய மலர்களால் அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. அங்கே நிறைய வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுவாங்க. தூபம், அகர்பத்தி, அப்புறம் அகுரு எண்ணெய் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே கடவுளுக்கு அர்ப்பணிப்பாங்க. இது மாத்திரம் இல்லாம அங்க மேல தாளங்கள் எல்லாமே வாசிச்சுட்டு இருப்பாங்க. அங்க ஆயிரக்கணக்கான ஜனங்க வந்து சேருவாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து எப்படி ஆகுது, இந்த பாத்தீங்க அவருக்கு குளிப்பாட்டுறாங்கல்ல, அது எப்படி ஆகுது, ஃபர்ஸ்ட் வந்து மங்களார்த்தி பண்றாங்க. ஓகேங்களா? அவங்க பாத்தீங்கன்னா மங்களார்த்தி, சூராஸ், மகாசூராஸ் இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஆம், ஊர்வலத்துல கலந்துப்பாங்க. ஊர்வலத்துல கலந்துட்டு போயிட்டு தங்க பாத்திரத்துல வந்து தண்ணி எடுத்துட்டு வராங்க. சுன குஹான் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. சுனான்னா தங்கம். ஓகே, இது மாதிரி 108 130 130 குடத்துல எடுத்துட்டு வராங்க. அது எதனால ஆனதுன்னு பாத்தீங்கன்னா தங்கத்தாலையும் காப்பராலையும் ஆன பாத்திரம், தாமிரத்தில் ஆனது. ஓகேங்களா? அவங்க வந்து எடுத்துட்டு வர போகும்போது தன்னுடைய வாயை வந்து துணியால கட்டிக்கிறாங்க. ஸோ ஏன்னா அந்த மூச்சு காற்று கூட அவர் வந்து அந்த பாத்திரத்து மேல விழுந்து கண்டாமினேட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதை எடுத்துட்டு வந்து எங்க வந்து வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்திரமா ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அந்த இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா போக மண்டபான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பிராமணர்கள் வருவாங்க. இவங்க எடுத்துட்டு வந்தது யாரு எடுத்துட்டு வராங்க, சுரா சுராஸ் அண்ட் மகாசூராஸ் போய் எடுத்துட்டு வராங்க. ஓகேவா? எடுத்துட்டு வந்து போக மண்டபத்துல வச்சிடறாங்க. அதை எடுத்துட்டு வந்ததை வந்து சுத்திகரிப்பு பண்றாங்க. பிராமணர்கள் வந்து என்ன போடுறாங்கன்னு பாருங்க, மஞ்சள் போடுறாங்க, ஜவ்வா ஹோல் ரைஸ், பெனேச்சேரா, சந்தன், அகுரு, ஃப்ளவர்ஸ், பர்ஃப்யூம்ஸ், மெடிசினல் ஹெர்ப்ஸ் இதெல்லாம் போட்டு அதை என்ன பண்றாங்க, சுத்திகரிப்புக்கான மந்திரத்தை வந்து பண்றாங்க. இப்போ தண்ணி வந்து தயாராயிடுச்சு. கடவுளும் வந்து மேடையில உட்காந்துட்டார். ஓகேவா? இதை நான் சொல்ல சொல்ல நம்ம அப்படியே கற்பனை பண்ணிக்கணும். ஓகேங்களா? மூலஸ்தானத்துல இருந்து வந்துட்டாரு அந்த ஸ்தான மண்டபத்துக்கு. அவங்கவுங்க சிம்மாசனத்துல உட்காந்துட்டாங்க. சுராசும் மகாசுராசும் போய் காட்டுல போய் தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. பிராமணர்கள் வந்து அதை மந்திரங்கள் சொல்லி சில பொருட்கள் போடி சுத்திகரிப்பு பண்ணாங்க. ஓகேங்களா? சோ இப்ப என்ன பண்றாங்க, இந்த போக மண்டபத்துல இருந்து அந்த பௌர்ணமி அதிகாலை, ஓகே, பிரம்ம முகூர்த்தத்துல வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கும். ஓகேவா? இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த போகா மண்டபத்துல இருந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு போறவங்க எல்லாரும் ஒரு லைன்ல தான் போவாங்க. லாங் சிங்கிள் லைன் ப்ரொசஷன் நடக்கும். ஓகே, இந்த விஷயத்தை இப்படி ஊர்வலமா போறாங்க இல்லையா, இதை என்னன்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா ஜலதி பாசான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜலதி பாசான்னு சொல்லிட்டு. ஸோ இவரை குளிப்பாடுறதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன பண்றாங்க, எல்லா கடவுளையும் ஜெகநாத், பலதேவ், சுபத்ரா எல்லாத்தையும் எதனால கவர் பண்றாங்க, ஒரு பட்டு துணியால கவர் பண்ணி ரெட்டு பவுடரால அலங்கரிக்கப்படுறாங்க. ஓகேவா? மறுபடியும் அவங்கள வந்து அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ இந்த 108 குடத்துல வச்சிருந்த புனித தீர்த்தத்தை எடுத்து அவங்களுக்கு குளிப்பாட்டுறாங்க, அபிஷேகம் பண்றாங்க. ஓகேவா? அபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வேதங்கள் எல்லாம் சொல்றாங்க. பாவமன சுக்தா, மந்த்ரா, கீர்த்தனா, சங்குநாதங்கள்லாம் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து எவ்வளோ தண்ணி குளிச்சாரு, 108 குடத்துல வேற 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 எங்கெங்கயோ இருக்கிற இடத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தார். அதனால குளிச்சதுனால அவருக்கு என்ன ஆகுது, உடம்பு சரியில்லாம போயிடுது. ஓகேவா? ஸோ குளிச்சதுனால அவருக்கு என்ன இது ஏன் இந்த குளிப்பாட்டு விழா நடத்துறாங்கன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து வெயில் காலம் இல்லையா, கடவுளுக்கு வந்து குளிர்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நடத்துறாங்க. ஸோ இப்போ வந்து அவரை வந்து தாரு பிரம்மத்துல இருக்கிறாரு இல்லையா, உட்டன் ஃபார்ம்ல இல்ல, அதுக்கு வந்து பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருப்பாங்க. சரி, இவ்வளோ தண்ணி ஊத்தி அபிஷேகம் எல்லாம் பண்ணி அது என்ன ஆயிருக்கும், அந்த பெயிண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கும் இல்லையா, பெயிண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணுவாங்க. எதை வச்சு பெயிண்டிங் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இயற்கையா என்ன விஷயங்களை வச்சு பெயிண்ட் பண்ணுவாங்க. அதாவது பூமியில இருக்கக்கூடிய மினரல் பெயிண்ட்ஸ் எடுத்துட்டு பெயிண்ட் பண்ணுவாங்க.
நம்ம இப்போ நவநாகரிகமா வந்து ஆயில் பெயிண்ட் எல்லாம் யூஸ் பண்றோம்ல, அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாமே நேச்சுரலா தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்படி எல்லாம் குளிச்சிட்டாரு. அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, டு பிரிட்ஜ் த எபிசோட் ஆஃப் ஹிஸ் பேட்டிங் அண்ட் த பீரியட் தட் ஹி கம்ஸ் அவுட் டு பிளஸ் எவ்ரி ஒன் ஃபார் ரத்த யாத்ரா, ஹி ஆர்கனைஸ் சம் ஸ்பெஷல் பாஸ் டைம்ஸ் பை விச் டிவோட்டிஸ் கேன் சர்வ் ஹிம் அண்ட் ரிமெம்பர் ஹிம் வண்டர்ஃபுல். ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டார். ஓகேவா? ஸோ இங்க வந்து இன்னொரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிவேஷான்னு சொல்லிட்டு. இது வந்து லாஸ்டா நடக்கும். ஓகேவா? அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஹத்தின்னா என்ன? ஆத்தி. ஆத்தின்னா யானை. இல்லையா? இங்க பலராமரும் ஆஹ் ஜெகநாதரும் வந்து பார்த்தீங்கன்னா யானை மாதிரி வேஷம் வரும். நீங்க பார்த்துருக்கலாம் அது. யானை முகத்தோட வேஷம் பண்ணுவாரு. தா சுபத்ரா மாதா வந்து பார்த்தீங்கன்னா தாமரை மலர் கொண்ட வேஷம் போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எதுக்குடான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தர் வரார். ஒரு அரசன்கிட்ட வந்து ஒரு சிறந்த பண்டிதர் வராரு தன்னுடைய நாட்டுக்கு. ஸோ அங்கே இருக்கிற அரசர், வாப்பா, இது மாதிரி பக்கத்தில் ஜெகநாத் இருக்காரு, நீ வந்து தரிசனம் எடுத்துக்கோன்னு சொல்றாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சவுத் இந்தியால இருந்து தான் போறார். இல்ல இல்ல, என்னோட இஷ்ட தெய்வத்தை வந்து கணேசன், நான் கணேஷவை விட்ட வேற யாரையும் நான் வந்து வணங்க மாட்டேன்னு சொல்லிட்டு மறுப்பு சொல்றார். ஓகேவா? ஸோ மறுப்பு தெரிவிக்கிறாரு. சரி இல்லைங்க வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு அரசன். அங்க போனா அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். பார்த்த என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் ஜெகநாதர் என்ற மாதிரி தோன்றாருன்னு பார்த்தீங்கன்னா கணேஷா மாதிரி தோன்றார். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்தோன்னே அவருக்கு பெரிய ஆச்சரியமாச்சு. அதனாலதான் இது வந்து ஹாத்தி வேஷா ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ 2 பேர் வந்து யானை முகம் கொண்டு இருப்பாங்க. சுபத்ரா தேவிக்கு மாத்திரம் தாமரை மலர் வேஷம் போடுவாங்க. ஃப்ளவர், லோட்டஸ் ஃப்ளவர் வேஷான்ஸ். ஓகேங்களா? இது 2 விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த டைம் கேப்ல அந்த பெயிண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கும் இல்லையா, ஃபேட் ஆயிட்டு இருக்கும். அதை வந்து இந்த வேஷம் போட்டு கவர் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்றாங்க. பட் கடவுள் அந்த காட்சி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஸ்தன யாத்திரை அடுத்தது இந்த மக்கள், பொது மக்களுடைய பார்வையில இருக்க மாட்டார். ஓகேவா? 15 நாள் அவருக்கு என்ன ஆச்சுன்னா ரெஸ்ட். ஓகேவா? அவருக்கு ஜுரம் வந்துருச்சு. ஜுரம் வந்துட்டு எங்க போறாரு? எல்லாம் சிக் ரூமுக்கு போயிடுறார். ஓகேவா? உடம்பு சரியில்லைப்பான்னு சொல்லிட்டு யாருக்கும் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் கிடைக்காது. எந்த பூஜை புனஸ்காரம் ஒன்றும் இருக்காது. அந்த காலத்தை என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அனபா சரா காலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனபா சரா காலா, சிக் லீவுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி அவருக்கு. ஓகேவா? ஸோ அந்த 15 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாயா இருப்பார். ஓகேவா? ஸோ இப்போ அந்த சமயத்துல யார் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க அந்த டெய்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம் பாருங்க. அந்த சபரா குலத்துல இருக்கவங்க, அவங்களுடைய பரம்பரையில வந்த விஸ்வவசு பரம்பரையில வந்து இருக்கக்கூடிய ஜனங்க தான் வந்து கடவுளுக்கு வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த பெயிண்ட் பண்றக்கூடிய நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னா, டிவைடட் இன்டு 7 ஷார்ட் பீரியட், ஈச் ஆஃப் 2 days டியூரேஷன். ஓகேவா? ஆம், 7 சின்ன சின்ன பிரிவுகளா பிரிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைன் ஃபினிஷிங் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்புறம் 16வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசா ஒரு ஆஹ், அழகா வருவாரு நம்மளுடைய ஜெகநாத். எல்லாம் பெயிண்ட் எல்லாம் பண்ணி டெக்கரேட் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு வெளியே வருவார். ஓகேவா? இப்போ வந்து கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் தரிசனம் கொடுத்தாரு. ஸ்நானம் பண்ணாங்க ஸ்நான மண்டபத்துல. அதுக்கடுத்து அவருக்கு வந்து என்னாச்சு, ஜுரம் வந்துருச்சு. அதனால யாரும் அவரை பார்க்க முடியாது. அந்த காலத்தை என்ன சொல்றோன்னா அனபசா அனபசார காலான்னு சொல்றோம். 15 நாள் பார்க்க முடியாது. ஸோ யாருக்காவது ஜெகநாத்தை பார்க்கணுன்னா எல்லாரும் என்ன போகணும், எங்கே போய் பார்க்கணுன்னா அலக்குநாத். அங்கே தான் போயிட்டு ஜெகநாத்தை பார்க்க முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி எல்லாருக்கும் வந்து தரிசனம் கொடுக்குறாரு. அது என்ன தரிசனம் பார்த்தீங்கன்னா நேத்ரோத்சவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைன்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவ யவனோத்சவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? எல்லாருக்கும் இப்போ வந்து கடவுள் வந்து காட்சி கொடுக்குறார். ஓகேவா? ஆம், இப்போ இந்த சமயத்துல வந்து கடவுளுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ம், அந்த உடம்பு சரியில்லாத சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கஷாயம் கொடுப்பாங்க. ஓகேவா? தசமூல மெடிசின்ஸ்.
ஓகேவா? தசமூல நம்ம வந்து இந்த ஆயுர்வேதிக்ல எல்லாம் வந்து நம்ம மெடிசின் படிப்போம் இல்லைங்களா? அதாவது கஷாயம் பண்றதுக்கு அதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல அவருக்கு வெறும் பழம் தான் கொடுப்பாங்க. தண்ணியில வந்து வெண்ணெயை போட்டு கலந்து கொடுப்பாங்களாம். ஸோ அந்த உடம்பு சரியில்லாததுக்கு இதுதான் வைத்தியம் அவருக்கு. ஓகேவா? ஸோ நமக்கும் உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடுவோம், பத்திய சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லையா? அவரும் அது மாதிரி பத்தியமா சாப்பிட்றாரு. ஓகே, இவ்வளோ விஷயம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எதனால கிடைச்சிச்சு? ஒண்ணு காரணம் இந்திரத்யுமன் அரசனால கிடைச்சிச்சு. இன்னொரு காரணம் இப்ப இருக்கக்கூடிய காரணம் வந்து நம்மளுடைய இஸ் டிவைன் கிரேஸ் ஸ்ரீல ஏசி பக்தி வேதாந்தா பிரபுபாதனால நமக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு இல்லையா? சோ இதுக்கு அடுத்தது பிறகு அவர் என்ன ஆகுறாரு? ஓகே, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுள் எப்படியாப்பட்டவன் சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காருங்க. அதாவது கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணமானவர். அவர் வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா அவர் பால் மாதிரி. அதே மாதிரி வந்து கிருஷ்ணா வந்து பால் மாதிரி. ஓகே, அவர் தான் வந்து முதன்மையானவர். அவர் தான் எல்லாத்தையும் படைக்கிறவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால்ல இருந்து நமக்கு என்ன வரும்? தயிர் வரும். தயிர்ல இருந்து பால் வராது இல்லையா? அந்த பாயிண்ட் கிளியரா இருக்கா? பால்ல இருந்து தயிர் வரும், தயிர்ல இருந்து பால் வராது. சிவன் வந்து தயிர் மாதிரி. அவர்கிட்ட இருந்த ஒரு அங்கம் தான். பட் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா சக்திகளும் கிருஷ்ணர் கிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாமே இருக்கிறது இல்ல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ கிருஷ்ணர் வந்து தான் முதன்மையானவர். அவர்கிட்ட இருந்து வந்த விரிவு அங்கங்கள் சக்திகள் தான் சிவன். ஓகேவா? சோ அதே மாதிரி நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து வந்த பிரிந்த ஜீவாத்மாக்கள். ஓகேவா? ஓகே, ஓகே. ஸோ இந்த புனித நாமத்துக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு மகிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதர் சொல்றாங்க. கடவுள் வேற இல்ல, அவருடைய நாமம் வேற இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? வைஷ்ணவர் ஆனவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா சக்திகளிலும் எல்லா செயல்களிலும் பகவானை தான் பாக்குறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆஹ் ஓகே. இங்க வந்து இன்னொரு ஸ்டோரி ஆ, சொல்றாங்க. அவர் ஆர்த்தி வேஷத்துல வந்தாருன்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு பிராமணன் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து கும்பிடணும்னு போறாரு. சோ எக்ஸ்பெக்டட் அவர் என்ன நினைச்சிட்டு போறாரு? நான் கடவுள் கணேசா முகத்துல இருக்கிற மாதிரி நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போறாரு. அவரு என்ன கற்பனை பண்ணிட்டு போறாரு, எனக்கு கடவுள் வந்து யானை முகத்துல கணேசர் மாதிரி இருக்கணும்னு அப்படின்னு நினைச்சிட்டு போறாரு. போனா அவருக்கு வந்து அதே மாதிரி காட்சி கிடைக்குது அவருக்கு. ஓகேங்களா? சோ இது வந்து ஆச்சரியம். அதாவது கடவுளுக்கு வந்து இது பகவத்கீதையில இருந்து என்ன கோட்பாடு பண்றாங்கன்னா, கடவுள் வந்து தன்னுடைய பக்தர்கள் என்ன விரும்புறாங்களோ அந்த விருப்பத்தை வந்து நிறைவேத்துறாங்கன்றத வந்து இங்க சொல்றார். ஓகேவா? சோ இந்த ஸ்தான வேதின்றது வந்து பாத்தீங்கன்னா நெக்டேரியன் நேச்சுரல் பாத்திங் சப்ஸ்டன்ஸ் இதெல்லாம் வச்சு இயற்கையா இருக்கிறத வச்சு வந்து பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு பிறகு என்ன கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்வீட்ஸு, ஸ்டிக்கி பன்ஸு, கேக்கு, லோக்கல்ல என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ சாப்பாடு போடும்போது வந்து என்ன பண்ணுறாங்க? திரையை போட்டுடுறாங்க. ஓகே, கர்டன்ஸ் ஆர் அகெயின் ஓப்பன் லிவிங் த ஃபுட் ஆஃபரிங்ஸ் ஆஃப் லவ் ஃபார் டு ஆல் டு see பிஃபோர் த லார்ட். ஆர்த்தி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த திரையை விளக்கிடுறாங்க. ஸோ என்னெல்லாம் ஆஃபர் பண்ணாங்க அது எல்லாரும் பார்க்க முடியல. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்த்தி எல்லாம் யார் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா ஜெகநாத் கோயில்ல இருக்கக்கூடிய பூஜாரிஸ்கள் வந்து பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் இதுல வந்து பால்கொனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நமக்கு வந்து நன்மை அளிக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் ஆச்சு, ஸ்தானம் எல்லாம் ஆச்சு. அதுக்கு அடுத்தது ரத யாத்திரை நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? யார் யாருக்கு எந்த வண்டின்னு சொல்லிட்டு அந்த வண்டியில ஏறி எல்லாம் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிடுறாங்க. தான் அத்தை வீடு. அங்க போனாங்க. நான் இது மாதிரி 5 நாள்ல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாத் வந்து லக்ஷ்மி தேவிக்கு சொல்லிட்டு போறார். ஓகேவா? ஐ வில் பி கம் பேக் வெரி சூன் சொல்லிட்டு போறார். ஓகேவா? போனவர் வந்து பார்த்தா வரவே இல்லை. இந்த அம்மா லக்ஷ்மி தேவிக்கு பயம். என்னடா 5 நாள்ல வரேன்னு சொன்னேன், என் புருஷன் காணமேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேடி போறாங்க. ஓகேவா? போனா கதவை தட்டுறாங்க தட்டுறாங்க, அதை மூடிட்டு இருக்குது, யாருமே திறக்கிறது இல்லை. ஸோ அந்த கோவத்துல அந்த அம்மா என்ன பண்றாங்க, அங்க வந்து வச்சிருக்க நந்தி கோஷா வண்டியை வந்து உடைச்சு போட்டு வந்தாங்க. ஓகேவா? அதுக்கு பிறகு என்ன நடக்குது? இந்த ஹிரா பஞ்சமி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து லார்ட் இஸ் லக்ஷ்மி ஃபெஸ்டிவல் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா சுனபேஷா. சுனன்னா என்ன அர்த்தம்னா தங்கம். ஓகேவா?
கடவுளை வந்து ஃபுல்லா தங்கத்தால அலங்கரிக்கப்பட்டுவாங்க. அது வந்து ராஜபேஷா இல்ல ராஜராஜேஸ்வர பேஷான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது எப்ப நடக்கும்னு பாத்தீங்கன்னா ஆஷாட சுக்ல ஏகாதசி அன்னைக்கு நடக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏகாதசி வந்து பாத்தீங்கன்னா பகுத ஏகாதசின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கடவுள் வந்து குண்டிச்சால இருந்து திரும்பி வந்துடுவார். இது எப்போ ரத யாத்திரை ஆன பிறகு குண்டிச்சா மார்ச்ல இருந்து வந்துட்டு பூரி ஜெகநாத் டெம்பிள்ல வரும்போது அங்க வந்த உடனே கால்ல இருந்து தலை முதல் கால் வரையும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா நகையால தான் வந்து 3 பேரும் ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா எல்லாருமே அலங்கரிக்கப்பட்டிருக்காங்க. சரி, இங்க தங்கம் எங்க இருந்து தான் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கபிலேந்திர தேவான்னு ஒரு அரசன் இருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாகை சூடிட்டு வந்தார் டெக்கான் இடத்துக்கு போயிட்டு. அப்ப அவர் வந்து தங்கத்தை வந்து தானமா கொடுக்குறாரு கோயிலுக்கு. சொல்லிட்டு பூஜாரிகளுக்கு கொடுத்துட்டு அதுல வந்து தங்க ஆபரணங்கள் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம், கடவுள் ஜெகநாத் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தால் ஆன சக்கரத்தை வந்து தன்னுடைய ஆம், வலது கையில பிடிச்சிட்டு இருக்காரு. வெள்ளியான ஆன சில்வர் சக்கரத்தை வந்து வலது கையில பிடிச்சிருக்காரு. தங்கத்தை வந்து வலது கையிலும் வெள்ளிய வந்து இடது கையிலும் பிடிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி பலதேவர் வந்து என்ன பண்றாரு, கதையை ஏந்திட்டு இருப்பாரு இல்ல, அதுவும் தங்கத்தால் ஆனது. ஓகே, ரைட் சைட்ல இவரும் தங்கத்தால் ஆனதை பிடிச்சிட்டு இருக்காரு. தன்னுடைய இடது கையில வந்து கோல்டு ஹலா அதை வச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கோல்டன் ட்ரெஸ் கூட பாத்தீங்கன்னா தங்கத்தால் ஆனதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ரெஸ்பெக்டிவ் ரத்ன சிங்காசனத்துல உட்கார வைக்கிறாங்க. இப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணி ரத்ன சிங்காசனத்துல உட்கார வைக்கிறாங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்றாங்கன்னா ஹரே கிருஷ்ணா, ஆஹ் ஆதார பானான்னு சொல்லிட்டு இந்த பிக்சர்ல நாங்க பார்க்கலாம். அதாவது பெருசா பெரிய பெரிய பானை வச்சிருக்காங்க இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் ஜெகநாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சாப்பாடெல்லாம் எது பண்றாங்க, மண்பானையில தான் பண்றாங்கன்னு நம்ம பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய 3 பானை வச்சிருக்காங்க. ஓகே, தெரியுதுங்களா? இங்க ஜெகநாத் முன்னாடி அதுல வந்து ஒரு கலவையான ரச பானகத்தை வச்சிருக்காங்க. அதை வந்து அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அங்கேயே போட்டு தள்ளி விட்டுறாங்க பாருங்க. 2வது பிக்சர்ல தெரியுதா? முதல் பிக்சர்ல வந்து அவருக்கு அர்ப்பணிக்கிறாங்க, ஆஃபர் பண்றாங்க. 2வது பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டுறாங்க. அந்த ரத்தம் மேலேயே இருக்கு அந்த இடத்துலயே இருக்கு பாருங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது பேய் பூதங்கள் கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கும் நன்மை அடையணும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை பண்றாங்க. ஓகேவா? இது ஆன பிறகு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நீலாத்ரி பீச்சே இதெல்லாம் ஆன பிறகு அவரை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவருடைய இடத்துல வச்சிடுறாங்க, அவங்க வீட்டு அந்த மூலஸ்தானத்துல வச்சிடுறாங்க. இதுதான் கடவுளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஓகேவா? சோ நம்ம அவரை தோன்ற விஷயத்த பார்த்தோம். ஸ்தான யாத்திரை, ஆனா அனார்த காலான்னு பார்த்தோம். தட் இஸ் சிக் லீவு. அதுக்கு அடுத்தது ரத யாத்திரை, இங்க இருந்து அங்க போறார் இல்லையா? கோயில்ல இருந்து பூரியில இருந்து குண்டிச்சாக்க போறாரு. குண்டிச்சாக்க போன பிறகு என்ன நிகழ்ச்சி நடக்குது, ஹிரா பஞ்சமி. ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகுத யாத்ரா, திரும்பி வர்றது, குண்டிச்சான்ல இருந்து திரும்பி வர்றதை வந்து பகுத யாத்திரான்னு சொல்றோம். அதுக்கு பிறகு இங்க வந்துட்டார், தன்னோட வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்த பிறகு தங்கத்தால அலங்கரிச்சுக்கிறார், அது சுனபேஷா. அப்புறம் ஆதார பானா. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நீலாதிரி பீஜம். ஓகே, இதுதான் வந்து அவருடைய நிகழ்ச்சி. ஜெகநாத்துடைய நிகழ்ச்சிகள் நடக்குது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்கான் டெம்பிள போய் அவரை தரிசனம் பண்ணலாம். நம்ம இங்க முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து வேணா பாத் ஆஃப் பர்ஃபெக்ஷன் புக் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இங்க நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்தேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். ராமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.